சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெரிய தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தினேஷ் சாரா யூடியூப் சேனல். இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு சேலஞ்ச் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். தும்முறாங்க பாத்தீங்களா, இதான் வந்து நம்மளோட சேலஞ்ச் வீடியோ. அதாவது ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ வந்து இந்த வீடியோல வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். சோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது இந்த வீடியோ வந்து எதுக்காக நாங்க மேக் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, சொல்லுங்க. அதாவது ஒரு வாரமா என்னைய டார்ச்சர் பண்ணி தூங்க விடாம இது மாதிரி வீடியோ எடுன்னு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதாவது கமெண்ட்ல வந்து ஒரு கமெண்ட் வந்துருச்சுங்க. அதாவது நம்ம லாஸ்டா ஃபர்ஸ்டா போட்டோம் பாத்தீங்களா அந்த ஃபுல் வீடியோ, அதுக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருச்சு. அதாவது அக்கான்னு வேற சொல்லிட்டாங்க. அக்கா இது மாதிரி ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க நெக்ஸ்ட் வீடியோல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா, அதனால வீடியோ எடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதனாலதான் என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. அதனால வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிருக்கோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்சளவு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து யார் பண்றது? டாஸ்க் போட்டு பார்த்தலாம். நம்ம டாஸ்க் போறோம். நீ எப்போ? சரி டாஸ்க் போலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன வைக்கலாம்? ஓ சாரி, ஹெட்டா டெய்லா? சரி ஹெட் வெச்சு. ஹெட். ஓ டெய்ல் நீ சரியா போடவே இல்ல. போ ஏமாத்ற, நானே போறேன். என்ன பழக்கம் இது? ஓகே, எனக்கு ஹெட் ஒண்ணா. நான் தான் ஃபர்ஸ்ட். ஹெட் இல்ல டெய்ல். ஓகே, எப்படியா இருந்தாலும் அடி வாங்குறதுன்னு முடிவாயிருச்சு. கடைசி வரைக்கும் சட்டை கிளி அடி வாங்கணும். சோலி முடிச்சு. ஓகே சரி, என்ன பண்ண போறாங்க? ஓகே, அதாவது பாத்தீங்க அப்படின்னா வீடியோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 15 செகண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்குள்ள வந்து என்னைய வந்து யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, அவங்க வந்து தும்மணும். தும்மல அப்படின்னா இவங்க தும்மிட்டாங்க அப்படின்னா நான் எனக்கே குழம்பு. இல்ல தப்பு. அதாவது வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? இரு தும்மா வைக்க நம்ம தான் இப்ப தும்மா. சரி எனக்கு வளருது. ஓகே யார் இப்ப தும்மா வைக்கிறாங்களோ ஓகேங்களா, அதான் வின்னர். சரிங்களா, இப்ப நான் அவங்க தும்மா வச்சுட்டா நான் வின்னர். ஒரு அடி அடிக்கணும் போட்டு. அவங்க தும்மலைன்னா நம்ம செத்தோம், தும்முனாங்கன்னா அவங்க செத்தோம். ஓகேங்களா, வின் பண்றவங்களுக்கு சொக்கி. அதாவது இன்னைக்கு வின் பண்றவங்க யார் வின் பண்றாங்களோ சாக்லேட்டுக்காண்டி என்னென்ன பண்ண வேண்டியது பாத்தீங்களா? அதுக்காண்டியே கண்டிப்பா நம்ம தான் வின் பண்றோம். இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா. சோ நம்ம டீம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, டைம் செட் பண்ண போறோம். இந்த பஸ் பாத்தீங்களா, அந்த பஸ் தான் உள்ள விட்டு கொடஞ்சு தும்ம வைக்க போறோம். சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது 15 செகண்ட் முடிஞ்சோடனே வந்து டைம் முடிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சவுண்ட் கேட்கும். சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னா முடிச்சுன்னு அர்த்தம். ஓகே, 1 அந்த டைம் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணினோம் 3 பாத்தீங்கன்னா இல்ல போகக்கூடாது. டைம் முடிஞ்சிரும், நீ இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. இரு டைம் முடியுது. இவங்களே டைம் வேஸ்ட் பண்றாங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா டைம். கொலை முயற்சி நடந்துட்டு இருக்கு. பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த? தும்மா இப்ப பாருங்க, தும்மல் வந்திருக்கும். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பிராடி ஏமாத்துறான். எந்திரி பிராடி, எந்திரிடா. வேணுமே பண்றானா? இது யாரோ விட்டா அப்படி மேக் மட்டும் விடுவாங்களா? எந்திரி. எப்படியா தப்பிக்கலாம்னு பார்த்தா விட மாட்டோம். அவ்வளவுதான். இங்க பாரு, இந்த இது முடிஞ்சுன்னா அடுத்து வந்து யூஸ் பண்ண கூடாதுங்க. அவ்வளவுதாங்க. ஆமா சரி ஓகே. இங்கே புண்ணாயிடுச்சு போல. இது விட்டு புண்ணாயிடுச்சா? இதுக்கு யாரும் மயங்க போட்டு விடுவாங்களா? அடுத்து நம்ம கிட்ட இருக்கு வலிமையான ஆயுதம். பாருங்க, என்ன ஆயுதம் வச்சிருக்கேன்? யமதர்மனுக்கு இருக்க பாச கயிறு மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. இங்க பாத்தீங்களா, சும்மா இப்படி வீசி சுத்தி அதுக்கு முதல்ல டைம் ரன் பண்ணிக்கலாம். ஓகே
ஆன் பண்ணியாச்சு. இதே சுத்தி ஏய் என்னைய வச்சு ஒண்ணு காமெடி கிமெடி பண்ணலையே. யாரும் மூக்குல இங்க பாருங்க ஏமாத்துறீங்க. டைம் முடிஞ்சிருச்சு. டைம் முடிஞ்சிருச்சு. என்ன டைம் ஏமாத்திருச்சு. அவங்க மறந்துட்டாங்க. சரி அடுத்த ரவுண்ட் நமக்கு இதை யூஸ் பண்ணாம இருந்தா சந்தோஷம். இந்த கயிறை விட்டு சும்மா ஒரு எடுத்து ஓகே. அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 2 பேருமே தும்மல. சோ அடுத்த டெக்னிக் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன டெக்னிக்? சரி ஓகே. அடுத்து நீதானா? ஓ நான் தான் நானே மறந்துட்டேன் என்னன்னு கேக்குறீங்களா? ஐடியா நானே எடுத்துக்கிட்டேன். பாத்தியா நான் தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணேன். என்னோட ஐடியாவே யூஸ் பண்ணிக்கிச்சு. நானே மறந்துட்டேன் யாருன்னு. அவங்க தான் நினைச்சேன். நான் தான். இது கிங்கினி பொடி. இது போட்டா தும்மல் வந்துருமா? அதாவது ஏமாத்துற எப்படி எல்லாம் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாத்துறது. தும்மா வர வைக்கிறது. அதாவது ஃப்ராடு. பாத்தீங்களா ஏமாத்துறது. சும்மா வர வைக்கிறதா இதோட கேமோட இது. டைமர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லங்க. இல்ல சும்மா மோந்து பாருங்க. ஐயோ ஓகேவா? இல்ல பட்ஸ் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்பதான் மூக்குல போகும். பட்ஸ் நிறைஞ்சிருச்சா? இத்தனை இவ்வளவுதான் கேட்கணுமா? ஐயோ இவ்வளவு இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. பட்ஸ் நிறைய இருக்கு. கொஞ்சமா தான் வைக்கிறேன். திருப்பி இந்த பட்ஸ் இங்க வருது. இதாயிருச்சு. சரி வேற பட்ஸ் எடுத்து. ஏன் நீ இது பண்ற? ஏமாத்துறவங்க அவ்வளவு இருக்குங்க. இவ்வளவு தூக்கி மூக்குல போட்டு. அவ்வளவு எல்லாம் பண்ணாதப்பா. அதுல என்ன நேரம் இருக்கு? எங்க டைம் வை. ஓகே. மூக்கட்டு. தும்மலின்னா அவ்வளவுதான் பாத்துக்க. தும்பிட்டாங்க. ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. ஓகே தும்பிட்டாங்க. ஓகே தும்பிட்டாங்களா? சரி இருக்கு. இன்னும் வேண்டாம். கேம் இருக்கு. ஒண்ணு இல்ல. தும்பிட்டாங்களா நம்ம போட்டு அடின்னு அடிக்கணும். அதுக்கு ஒரு டைமிங் வச்சுக்கணும்ல. பேட் தென்ன கிடைக்கல. இப்ப இந்த பொம்மை தான் இருக்கு. இதை வச்சுதான் அடிக்க போறேன். ஒண்ணு இல்ல. ஓகே இந்த பால் இத வந்து ஊதுற வரைக்கும் நான் அடிப்பேன். இவங்க ஊதி முடிச்சிட்டாங்கன்னா அடிக்கிறதா நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா நான் தான் வின். அடிக்காமையே கண்ணல தண்ணி வந்துருச்சு. எனக்கு நல்லா கிடைச்ச நல்ல ஒரு வாய்ப்பு. ஓகே தும்மி முடிச்சிரு. இதுக்கெல்லாம் வட்டி முதல்ல பழி வாங்க விடக்கூடாது. சரி நீ இது பண்ணு. ஊது. ஐயோ என் வலிக்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார்? காப்பாத்த யாரும் இல்லையா? அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்? எவ்வளவுதாங்க ஊதியாச்சு? ஊதிட்டாங்க. ஓகே அடியே நம்ம இல்ல அடுத்த ரவுண்ட் இந்த காத்து இறங்கிக்கிறேன். இல்ல ஏன் இறக்குறேன்னா அடுத்து ஏன் சான்ஸ் வரும். அப்படியே அப்ப உட்காந்து இறக்கிட்டு இருக்க முடியாது. லேட் ஆயிரும். இதே இதைத்தான் இவங்களுக்கும் வச்சு நம்ம படி வாங்க போறோம். சோ நான் மெதுவா தானே ஒன்று அடிச்சேன். அடிச்சு சட்டையை கழட்டோம்னா சாட்டையில் அடிச்ச மாதிரி இருக்குங்க. பொண்டாட்டி கொடுமைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான். அதாவது சிங்கிளா இருக்கவங்க தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிடாதீங்க. இது மாதிரி டார்ச்சர் ஜாஸ்தி இருக்கும். வீடியோலயே இந்த அடி அடிக்கிறாங்கன்னா வெறும் பொம்மை தான். அது பொம்மை தான். அது தொட்டு பாருங்க கல்லு மாதிரி இருக்கு. கல்லு மாதிரி இருக்கிறது அப்படி மடங்கும். எங்கேயாவது இங்க பாருங்க.
போடா பாடு வேணும் அடிப்போம் பாரு. தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிடாதீங்க. சரி சரி காது இறங்கிடுச்சு. இப்போ வந்து ஏன் டேன் அவங்க யூஸ் பண்ணதுதான். இது இங்க வர இதெல்லாம் ஏமாத்த. சரி சரி காது இறங்கிடுச்சு. சரி அடுத்து டைமர் வச்சு கூட அடிப்பேன். 20 செகண்ட் டைமர் வச்சு கூட அடிப்பேன். இல்ல அந்த நேரத்துல இந்த டைம் வைக்கல. வையி. சரி வை. என் டக்குனு ஊத வராது. வேணும்னா டைம் வச்சு. ஐயோ கடவுளே. சும்மா வந்தாதான் படிப்பேன். தும்மல் எனக்கு வரல. கண்ட்ரோல் பண்ணிட்டு தும்மல் வரல. வந்துருச்சு. தும்மல் வரல. சீரியஸா வரல. தும்மல் வரல. 20 அதாவது டைமிங் முடிஞ்சிருச்சு. அப்பல எனக்கு தான் டைம் முடிஞ்சிருச்சு. இல்லங்க அப்போதைக்கு அலாரம் டைம் ஆயிடுச்சு. அதெல்லாம் நானே தான் பண்ணேன். இப்ப நானே நீ ஆஃப் பண்ணிருந்தா வா நானே தான் ஆஃப் பண்ணேன். இதெல்லாம் இல்ல. வருது. நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது. அதான் அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் பண்றங்காட்டி தும்மல் வந்துருச்சு. இது எனக்கு ஊத வராது. நான் ஊத போதா நீ அடிக்கணும். நான் ஊதவே இல்ல அடிக்கணும். என்ன அப்படிலாம் இல்ல. ஏய் அவர்கிட்ட கேளு. நான் ஊத போதா அடிக்கணும் நீ. ஏய் நான் ஊதும் போது அடிக்கணும். ஊதவே இல்ல. இருந்தா கடுப்பு கோம்பி ஓங்கி அடிச்சா 1.5 மீட்டர் பாடுங்க. இன்னும் ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. சரி பாவை உங்கள மாதிரி நம்ம இருக்க கூடாது. அதனால போட்டு அடின்னு அடிச்சிட்டு உங்கள மாதிரி இருக்க கூடாதா? ஊதிட்டேன். சரி ஓகே. அதாவது லாஸ்ட் ரவுண்டு இதுல வந்து யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆளுக்கு ஒரு டைம் தும்மிட்டாங்க. தும்மாம இருக்கவங்க தான் வின்னர். தும்முறவங்க அவுட். ஓகே இது எப்படி இப்ப யாரு இப்போ பண்றது? ஒரே ஒரு ரவுண்ட் தான். லாஸ்ட் ரவுண்ட். லாஸ்ட் ரவுண்ட் யாரு தும்ம வைக்கிறது? நீ தான் என்ன இப்ப பண்ணனும். ஏனா இப்ப லாஸ்ட் ரவுண்ட் நான் சொன்னேன் நீ பண்ண சொல்லுங்க. சரி நீ அது விட்டு கொடுத்துறியா? நானே பண்ணிட்டேன் சொல்லி. இல்ல பழி வாங்கணும். இல்ல வெட்டு 1 துண்டு 2. இந்த துண்டு 2ஆ? கச்சி விங்க. கச்சி இருக்கா? சரி ஓகே. அவங்க எனக்கே விட்டு கொடுத்துட்டாங்க. நான் தான் தும்மா வைக்க போறேன். இந்த பலூன் எப்படி ஊதுற மாதிரி வச்சுலாம் வேண்டாமா? அதான் வின்னர்னு சொல்லியாச்சு. இதுக்கு அப்ப நான் தான் வின்னரா? இதெல்லாம் கேரு போங்கடானு இப்படி மூக்குல குத்தி ஓடி போறேன். ஆள பாரு. இல்ல அடிக்கிறதியா? அடியே அருந்ததி ஓ ரத்தத்தை குடிப்ப. என்ன எதுவும் பண்ண முடியாதுடா. வா வா. அடிக்கிறானே. வா. சரி ஓகே. இப்போ யார் பண்றது? நானே போறியா? கண்ட்ரோல் பண்ணுங்க நீங்க. ஓகே 1 2 3. என்ன பண்ற? டாஸ் போட்டு பார்த்தலாம். டாஸ்லாம் வேணாம் நீயே பண்ணீங்க. நானே பண்ணிக்கிறேன். நான் ஜெயிப்பேங்கற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வெற்றி நிச்சயம். அதாவது ஆனா வந்து தாவே நல்ல பட்ஸ் அவனுக்கு எடுத்தேன். ஆடு தானா வந்து தப்பைய குடுக்குதுமாங்கல. டைம் ஓடிட்டு இருக்கு. ஏமா டைம் முடிஞ்சிருச்சு. மூக்கல எரியுது. சிரிக்கிறதா அழுகதான் தெரியல.
அதாவது தும்மல கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. தும்மல போய் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சரி விடு. இந்த செத்தான் சிவனாண்டி இப்ப ஏன் டான் ஓண்டானா எதுக்கு? தும்மீர் போறோம். ஒரே ஒரு டைம் தான சொன்னா அதான் முடிஞ்சில்ல. ஒரு ரவுண்ட் இருக்குன்னு சொன்னேன் சரியா? ஒரு ரவுண்ட் இருக்கு. ஒரு ரவுண்ட்னா நீ ஒரு ரவுண்ட் நான் ரெண்டு. இந்த கரெக்ட் ஓகே. பாடுங்க அப்படியே மாத்தி பேசுறா. ஒரு தடவை நீயே பண்ணுன்ட்டு சொல்லிட்டு எப்படி மாத்தி பேசுறா? அதுக்கு கோவம் எதுக்கு வருது? பாத்தியா வேணும்னு பெருசா இருக்கிறப்போ. ஓகே தும்மலே வரலைங்க, இரும்புதான் வந்துச்சு. மூக்குல பொடிய நிறைய நிறைய விட்டுட்டான். என் தும்மலே வரல. நீ போங்கப்பா. தும்மல வரைக்கும் வின்னர். எனக்கு தும்மலே வரல. தும்மி 1 2 3 3 அவ்வளவுதான் லாஸ்ட் ரவுண்ட் நான் ஜெயிச்சிட்டேன். டைம் நாங்க இதுக்கு மேல டைம்ல இப்பயே வீடியோ 15 நிமிஷத்துக்கு போயிருச்சு. சரி லாஸ்டா வந்து வின்னருக்கு வந்து கிஃப்ட் வந்து கொடுத்தோம்னா அது பிரைஸ் திஸ் பிரைஸ் கோஸ் டு தினேஷ். ஓகே யாரும் கொடுக்க வேணாம், நானே எடுத்துக்கிறேன். இல்ல நானே பிரைஸ் கொடுக்கிறேன். இல்ல நானே இது கொடுத்தா நம்ம பொண்ணா கொடுக்க மீதி எடுத்துக்கோ. பிரைஸ் நானே கொடுக்கிறேன். எல்லாம் பாருங்க இது ஃபுல்லா சொக்கி சொக்கியே தான் இருக்கு. உங்களுக்கு ஏதோ வின்றாங்களா? வின் பண்றவங்களுக்கு ஒரு பிரைஸ் தான். இது பூரா சொல்லல. பாரு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பிரைஸோட வின்னருக்கு இதுதான். தோத்தவங்க தானே பாவம் கஷ்டப்படுவாங்க. மொத்தம் என்னைய பழி வாங்கினது. வின் பண்ணதுக்கான உங்க பிரைஸ் நாங்க வச்சுக்கோங்க. வின்னருக்கான பிரைஸ் டப்பாவை கொடுத்துருங்கப்பா. சரி ஓகே फ्रेंड्स, ஓகே சண்டே வேணாம், எனக்கு இந்த ஒண்ணே போதும் விடுங்க. சோக்கி சோக்கி தரேன்னு தான் நான் சொன்னேன். சரி ஓகே फ्रेंड्स, அதாவது சரி ஓகே फ्रेंड्स, அதாவது இது மாதிரியான டாஸ்க் வீடியோ அதாவது சேலஞ்ச் வீடியோ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து என்ன சேலஞ்ச் வீடியோ அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட். ரொம்ப லென்த்தா போயிடுச்சு, 15 நிமிஷத்துக்கு போயிடுச்சு. இது வந்து எக்னாலதான் 15 நிமிஷத்துக்கு போயிடுச்சு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான சேலஞ்ச் வீடியோட, அதாவது நீங்க சொல்ற வீடியோ தான் நாங்க போட போறோம். என்ன சேலஞ்சுங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. டாடா பை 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 பை.